வணக்கம் தமிழா. இந்த வீடியோவில் எல்ஜியில் நியூவாக லான்ச் பண்ணியிருக்க 7kg ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினோட ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்த்துடலாம். அதுக்குள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 2022 மாடல். பார்த்தீங்கன்னா மிடில் பிளாக் அப்படிங்கிற கலர் வேரியண்ட்டில் வந்துருக்கு. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா 1200 RPMல ரன் ஆகும். இதோட வாட்ஸ் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 1700 வாட்ஸ் எடுத்துக்கும். இருந்தாலும் இன்வெர்டர் டைரக்டரி மோட்டர் யூஸ் பண்ணுறாங்க. இன்வெர்டர் டெக்னாலஜி கொடுத்தனால வேரியபிள் வாட்ஸ் ரன் ஆகும். கரண்ட் ரொம்ப கம்மியாகவே எடுத்துக்கும். டைரக்டரி மோட்டருங்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா வைப்ரேஷன் நாய்ஸ் இருக்காது. இது 7kg வாஷிங் மிஷின். வீட்டில் ஒரு 2 or 3 மெம்பர்ஸ்ல 4 மெம்பர்ஸ் வீக்லி ட்வைஸ் தான் நீங்க வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வாஷிங் மிஷின் ரொம்ப கரெக்டா இருக்கும். ஃபீச்சர்ஸ் ஆப்ஷன்ஸ் அப்படின்னா ரொம்ப அட்வான்ஸா இருக்கும். அடிஷனலா ஸ்டீம் வாஷ் கொடுத்துருப்பாங்க. குழந்தைங்க துணி வயசான துணி போனீங்க அப்படின்னா ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியாவை 99.9% கிளியர் பண்ணும். இதோட ட்ரம் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. திக்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். வாஷிங் குவாலிட்டியும் பெட்டரா இருக்கும். அசசரிஸ் பார்த்தீங்கன்னா இன்லெட் அண்ட் அவுட்லெட் டோர்ஸ் வந்துடும். உங்களுக்கு இன்ஸ்டலேஷனும் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே, இந்த வாஷிங் மிஷின் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.